Hi friends, இன்னைக்கு நம்ம ஒரு vergin mojito பண்ணுவோம். ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான ஒரு ட்ரிங்க். நான் ஆல்கஹாலிக்ல ஒரு mojito எப்படி வீட்லயே பண்றதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள் crushed ice, லெமன் வெஜ்ஜஸா கட் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் மின்ட், சுகர், பவுடர் சுகர், சால்ட். நான் ராக் சால்ட் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் எந்த சால்ட் யூஸ் பண்ணிக்கலாம் சரி. அப்புறம் இந்த மாதிரி ஒரு மாட்டர் வேணும். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணால் இந்த மாதிரி ஒரு மாட்டர் இருந்தால் போதும். மிக்ஸி எதுவுமே யூஸ் பண்ண போகிறதில்ல. ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் உங்களுக்கு டிப்பிக்கலாக அதே மாதிரி ஒரிஜினல் ஃப்ளேவர் எப்படி பண்ணுறது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த வெஜ்ஜஸில் ஒரு ஆஃப் வெஜ்ஜஸ் எடுத்து ஒரு டம்ளரில் போட்டுக்கோங்க. தென் மின்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் ஆஃப் சுகர் ஆட் பண்ணிக்கங்க. இது கூட ஐஸ், ப்ரோக்கன் ஐஸ் ஆட் பண்ணுறோம். இதை ஜஸ்ட் நீங்கள் மாட்டர் வச்சு அகெயின் அந்த லெமன் இருக்கிற ஜூஸ், சேம் திங் லெமன் ஸ்கின்ல இருக்கிற ஜூஸ் எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் ஆகிட்டு வரும். அதே இந்த மொஜிட்டோட இம்பார்ட்டன்ட் திங். இது நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறதில்ல, சோடா தான் ஆட் பண்ணுவோம். ஓகே, நல்லா ஃப்ரெஷ் ஆகிடுச்சு. இதில் கொஞ்சம் நம்ம சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சோடா நம்ம எந்த அளவுக்கு நம்ம சர்வ் பண்ணுறோமோ அந்த சர்விங் கெப்பாசிட்டி சோடா ஆட் பண்ணிக்கலாம். பார்க்கவே தெரியும். இது நம்ம ஒரு சர்விங் டம்ளரில் ஆட் பண்ணிடலாம். ஓகே, சின்ன லெமன், மேலே லைட்டாக பிஞ்ச் சால்ட், சுகர் ஆட் பண்ணிங்க. ஓகே, ஒரே ஒரு crispy lemon, sugar, salt. So restaurant style mojito வீட்லயே ரெடி. நான்வெஜ் சாப்பிடும்போது இது குடிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகெயின் ரொம்ப ரெஃப்ரெஷிங்கான ஒரு நான் ஆல்கஹாலிக் மொஜிட்டோ ட்ரை பண்ணி பாருங்கள். கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.